ஹலோ மக்களே, வெல்கம் டு லெட்ஸ் கோ. நம்ம எல்லாம் ஸ்கூல் படிக்கும்போது நம்ம டீச்சர் ஒரு காக்கா கதை சொல்லியிருப்பாங்க. அது என்னென்னா, ஒரு காக்கா தன்னோட தாகத்தை பொறிக்கிறதுக்காக பாதி தண்ணி இருக்கிற பானைக்குள்ளே ஒவ்வொரு கல்லாக பொறுக்கி போட்டு அந்த தண்ணி நம்பினோடனே அதை குடிச்சு தன்னோட தாகத்தை போய்க்கிச்சுன்னு. இந்த ஒரு கதையை டீச்சர் சொல்லும்போது அதை நான் உருட்டுன்னு நினச்சேன். ஆனால் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் புரியுது அது உருட்டு இல்லை, உண்மைன்னு. என்னடா சொல்கிற, அப்படி என்னடா வீடியோ அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணியாச்சா? ரைட். இந்த ஒரு பறவை என்ன பண்ணுறதுன்னா, தன்னோட தாகத்தை போய்க்கிறதுக்காக அந்த பாட்டிலுக்குள்ளே தலை விட்டு பார்க்குது. தண்ணி கம்மியாக இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அந்த கதையில் வர மாதிரி ஒவ்வொரு கல்லாக பொறுக்கி போட்டு தண்ணி குடிக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.